கட்டுமான அமைப்புசாரா தொழிலாளர் சங்கத்தின் கூட்டுக்குழு ஒருங்கிணைப்பாளர். கட்டுமான அமைப்புசாரா தொழிலாளர்களின் வாழ்வாதார பிரச்சனை குறித்து மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய நேரடி பார்வைக்காக கலெக்டர் வழியாக எங்களது மனுவை சமர்ப்பித்துள்ளோம். வாரியத்தில் பதிவு பெற்றுள்ள அனைத்து தொழிலாளர்களுக்கும் நிதி வழங்க வேண்டும். விடுபட்ட தொழிலாளர்கள் அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகளுடன் விநியோகிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்களும் வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் கட்டுமான தொழிலாளராக பதிவு செய்யாத தொழிலாளர்களுக்கும் ரூபாய் 5000 வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துள்ளோம். கடும் நெருக்கடியில் இருக்கின்ற எங்கள் கட்டுமான தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில் இந்த அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தொழிலாளர் நலத்துறையையும் விரைந்து வழங்க தொழிலாளர் நலத்துறையும் கேட்டுக்கொள்கிறோம்.